அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை உக்ரைனுக்கு அழைத்துள்ளார். அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கி, உக்ரைன் ரஷ்யா நாடுகளுக்கு இடையிலான போர் 3 ஆண்டுகளை கடந்தும் தொடர்ந்து வருகிறது. 2 நாடுகளுக்கு இடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவர பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் 2 நாடுகளுக்கும் இடையே தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. உக்ரைனின் வடக்கு கிழக்கு பகுதியான சுமி நகர் மீது அடுத்தடுத்த ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா நடத்தியது. அதில் மருத்துவமனைகள், குடியிருப்புகள் என ஏராளமான இடங்கள் சேதமடைந்தன. ரஷ்யாவின் இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு உலக நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. இந்நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து பேசிய உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்போ பேச்சுவார்த்தைக்கு முன்போ இங்குள்ள மக்களை வந்து பாருங்கள். வீரர்கள், மருத்துவமனைகள், தேவாலயங்கள், குழந்தைகளை சீரழித்து கொன்றுள்ளனர். ரஷ்ய அதிபர் என்ன செய்துள்ளார் என்று நீங்களே பாருங்கள் என ட்ரம்புக்கு வேதனையுடன் அழைப்பு விடுத்துள்ளார்.